Vivo V17 Pro. ஆமாங்க, Vivo அவங்களோட V சீரிஸ்ல அடுத்த ஸ்மார்ட் போனை இப்போ ஆஃப்லைன் எடுத்துட்டு இருக்காங்க. V17 Pro இந்த மொபைல் வந்து மொத்தம் 6 கேமரா இருக்கு, இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னாலஜி, ஃபுல் வியூ டிஸ்பிளே, அப்படி எக்கச்சக்கமான ஃபீச்சர்ஸோட வருதுங்க. இன்னைக்கு இந்த வீடியோல V17 Proவோட ரிவ்யூ பத்தி பார்ப்போம். இந்த வீடியோ நமக்கு ஸ்பான்சர் பண்றது அபூர்வா மொபைல்ஸ். திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி 3 மாவட்டத்தில் எந்த மொபைல் நீங்கள் பை பண்ணணும் ஐடியா இருந்தாங்க போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பார்த்து போகிற வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்கன்னா மறக்காம ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண டைம் இருந்தால் வீடியோ ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம இருக்கிறதுனா கீழே இருக்க பட்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க கூட இருக்க பெல் ஐகான் ப்ரெஸ் பண்ணிட்டு அதில் ஆளுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ண நாங்கள் போடுற ஓடிங்களோட சேரும். அந்த Vivo V17 Pro மொபைலோட பில்ட் குவாலிட்டிலேருந்து ஆரம்பிக்கல. பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸி பில்டோ கொண்டு வந்திருக்காங்க. இந்த திருப்பு பார்த்தீங்கன்னா கிளாஸ் பாடிக்கு மூவ் பண்ணி போயிருக்காங்க. ஜென்ரலாக Vivo ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் பாடியை தான் பார்த்துட்டு வரும். இந்த திருப்பு தான் கிளாஸ் பாடி பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஃபிங்கர் பிரிண்ட் மச்சஸ் எல்லாம் ஈஸியாக பிக்கப் பண்ணல இந்த மொபைல். அது நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம். கிளாஸ் பாடி இருக்க முக்கால்வாசி மொபைலில் பார்த்தீங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் மச்சஸ் ஈஸியாக பிக்கப் பண்ணும். ஸோ இது நல்ல ஒரு கிளாஸ் பாடியில் Vivo பில்ட் பண்ணியிருக்காங்க. இதே ஃப்ரண்ட்ஸ்ன்னு வரல 6.44 இன்ச் கொண்டா ஃபுல் HD ப்ளஸ் டிஸ்பிளே கொண்டு வந்திருக்காங்க. இது ஒரு ஆண்ட்ராய்ட் பேனலுங்க. ஆண்ட்ராய்ட் பேனல்ங்கிறதுனால நீங்கள் வீடியோ ஸ்ட்ரீமிங் பண்ண முடியல, பிளாக்கி இங்கி எல்லாம் சூப்பராக ஷார்ப்பாக இருக்குங்க. நீங்கள் வெளியில் அவுட்டோரில் யூஸ் பண்ண முடிச்ச கூடமே பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே நல்ல ஒரு ஷார்ப்பான டிஸ்பிளே தான் கொண்டு வந்திருக்காங்க Vivo. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஃபுல் வியூ டிஸ்பிளே வருது. ஸோ இதோட ஆஸ்பெக்ட் ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா 20:9 ஆஸ்பெக்ட் ரேஷியோவில் Vivo எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. 91% டிஸ்பிளே இருக்குங்க. ஆமாங்க, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நாட்ச் எதுவுமே இல்லாதனால 91% ஸ்க்ரீன் பாடி டு ரேஷியோ வருது. அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைல் நாட்ச் இல்லாதனால இந்த திரும்ப பார்த்தா Vivo பாப்அப் செல்ஃபி கேமரா எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஜென்ரலாக V சீரிஸ் அதாவது V15 Proலே பார்த்தீங்கன்னா பாப்அப் கேமரா பார்த்துருக்கோம். இந்த மொபைல் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இந்த பாப்அப் கேமரா பார்த்தீங்கன்னா ஜுவல் கேமரா இருக்குங்க. ஆமாங்க, அந்த பாப்அப் கேமரால ஜுவல் கேமரா இடம் பெற்றிருக்கு. 32 மெகா பிக்சல் + 8 மெகா பிக்சல் இடம் பெற்றிருக்குங்க. இப்போ இந்த மொபைலோட பிளேஸ்மெண்ட்டும் வேற இல்லை. பாட்டம்ல பார்த்தீங்கன்னா ஒரு டைப் சி கேபிள் போர்ட் கொண்டு வந்திருக்காங்க. ஆமாங்க, இந்த தடவை Vivo பார்த்தா டைப் சி கேபிள் மூவ் பண்ணிருக்காங்க. அது இந்த மொபைல் பெரிய அட்வான்டேஜ். இதில் பார்த்தா ஸ்பீக்கர்கள் கொடுத்துருக்காங்க. இதே மொபைலோட ரைட் சைடு வரையில வால்யூம் ரேக்கர்ஸ்க்கு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. மொபைலோட டாப் லைன் பார்க்கல பாப்அப் கேமராக்கு ஒரு பெரிய ஒரு போர்ட் கொடுத்துருக்காங்க. ஆமாங்க, பாப்அப் கேமரா ரொம்பவே பெருசா இருக்கு. ஸோ அதுக்கு நம்ம தனியாக ஸ்பேஸ் ஒதுக்கிருக்காங்க. பக்கத்து 3.5 ஆடியோ ஜாக் இருக்குங்க. லெஃப்ட் சைடுன்னு வரல இவங்களோட GB பட்டன் அதாவது கூகுள் அசிஸ்டன்ட்க்கு பிரத்யேகமாக ஒரு பட்டன் கொடுத்துருக்காங்க. இந்த மொபைலில் கேமரான்னு வரல பேக் சைடு பார்த்தீங்கன்னா 48 மெகா பிக்சல் சோனியோட IMX 582 சென்சாருங்க. இது 586 கிடையாது. 582க்கும் 586க்கும் பெருசா டிஃபரன்ஸ் இருக்காது. ரெண்டுமே ஈக்குவலா தான் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும். 582வால 4K 60 fps வீடியோ ஷூட் பண்ண முடியாது. ஸோ அது மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அந்த லென்ஸில் சப்போர்ட் பண்ணுறாங்க. மற்றபடி ரெண்டுக்குமே பெரிய டிஃபரன்ஸ் இல்லைங்க. 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் ஆங்கிள் லென்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. 13 மெகா பிக்சல் டெலிஃபோட்டோ லென்ஸுங்க. 2x வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளாரிட்டி சூப்பராக இருக்குன்னு இருக்காங்க. ஸோ செக் பண்ணி பார்ப்போம் வீடியோவில் எப்படி இருக்குங்கிறத. அதுக்கு ஒரு பார்த்தா டிஜிட்டல் ஜூம் 10x வரை நீங்கள் ஜூம் பண்ணிக்கலாம். 2 மெகா பிக்சல் டெப்த் சென்சார் கொண்டு வந்திருக்காங்க. இந்த மொபைலில் பார்த்தீங்கன்னா இந்த அல்ட்ரா வைட் ஆங்கிள் கூட பார்த்தீங்கன்னா மேக்ரோவும் சேர்ந்து ஒர்க் ஆகுது. ஸோ மேக்ரோ லென்ஸில் எடுத்து ஷார்ட் பண்ணாமல் ரொம்ப ஷார்ப்பாக இருக்குங்க. அதையும் பார்ப்போங்க. ஓகேங்க, இப்போ இந்த மொபைலோட கேமரா சாம்பிள் வரையில இதில் பார்த்தீங்கன்னா டே டைம் எடுத்த இல்லை ஷார்ட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கு. இன்னும் 1-2 கேமரா சாம்பிள் பார்த்து எப்படி இருக்குங்கிறத கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. ஓகேங்க, நைட் டைம்னு வரையில இந்த மொபைல் பார்த்தா நைட் மோட் டைம் நல்லாவே பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுது. எஸ்பெஷலி நைட் மோட் பார்த்தா ரொம்பவே சர்ப்ரைசிங்காக இருந்துச்சுங்க. நைட் மோட் யூஸ் பண்ணி இருக்கிற ஃபோட்டோஸ்லாம் பார்த்தா ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஷார்ப்னஸாக இருக்குது. ஸோ நைட் மோட் பார்த்தா Vivo நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா நான் Vivoட Z1 Pro ரிவியூலே சொல்லியிருந்தேன். ஸோ அந்த மொபைல் இருந்த மாதிரி இதுலையும் பார்த்தா கேமரா நல்லா இருக்குது. ஸோ அதோட பெட்டர் கேமரா இருக்கிறதுனால இதுலையும் பார்த்தா மொபைல் சூப்பராக இருக்குங்க. இந்த மொபைலில் இருக்க 32 MB செல்ஃபி கேமரா எடுத்து ஷார்ட் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. டீட்டெயில் எல்லாமே நல்லா ஷார்ப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மொபைல் ஒரு சர்ப்ரைசிங் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரைஸ் மட்டும் வேறு மொபைலில் பார்க்குற அளவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. சாம்சங்கோட Galaxy A80 பார்த்தீங்கன்னா ரொட்டேட்டிங் கேமரா இருந்துச்சு. பட் இதில் பார்த்தா பாப்அப் கேமராலே ஜுவல் கேமரா செட்டப் கொண்டு வந்திருக்காங்க. இந்த இதில் பார்த்தீங்கன்னா 32 MB + 8 MB இந்த 8 மெகா பிக்சல் அல்ட்ரா வைட் பார்த்தீங்கன்னா அப் டு 105 டிகிரி ஆங்கிள் வரை நீங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தா அல்ட்ரா வைட் ஆங்கிள் இந்த மொபைல் செல்ஃபியில் இருக்குங்கிறது ரொம்பவே பெரிய ஒரு அட்வான்டேஜுங்க. ஓகேங்க, இந்த மொபைலோட இன்டர்னல்ஸும் வரல. இது பார்த்தீங்கன்னா Qualcomm Snapdragon 675 ப்ராசஸர் ரன் ஆகுதுங்க.
ஆமாங்க, இது பார்த்தா ஒரு 10 நானோமீட்டர்ல பில்ட் பண்ண ப்ராசஸர். இந்த ப்ராசஸர் பார்த்தீங்கன்னா இது உங்களோட V15 போலயே நம்ம பார்த்துட்டோம். ஸோ முந்தின ஜென்ரேஷன் உள்ள ப்ராசஸர் தான் இந்த மொபைல் இடம்பெற்றிருக்கு. இது இந்த மொபைலுக்கு ஒரு நெகட்டிவ்ங்க. பட் இந்த ப்ராசஸர் பார்த்தா ஒரு லோ எண்ட் ப்ராசஸர் கிடையாது, நல்ல ஒரு மிட் ரேஞ்ச் ப்ராசஸர் தான். இந்த ப்ராசஸர்ல பார்த்தா நீங்க எந்த இன்டென்சிட்டியை புஷ் பண்ண நினைச்சாலும் இல்லை டே டாஸ்க்கு பார்த்தா ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஸோ எந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த ப்ராசஸர்னா இங்கே லேக் பார்க்க முடியாது, அது குறிப்பிடத்தக்க விஷயங்க. இந்த மொபைல் ரன் ஆகிட்டு இருக்க ஓஎஸ்ன்னு வரல, இது ஆண்ட்ராய்ட் 5 பேஸ் பண்ண FunTouch OS 9.1ல ரன் ஆகுதுங்க. FunTouch OSல கொஞ்சம் ப்ளோட்வேர் இருக்கதாங்க செய்யுது. பட் இந்த குறிப்பிடத்தக்க விஷயம் என்னன்னா இந்த ப்ளோட்வேர்லாம் பார்த்தீங்கன்னா அன்இன்ஸ்டால் பண்ண முடியும். டெய்லி நியூஸ் கேண்ட் ஃபேஸ்புக் அப்படி ஆப்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ வேண்டாம்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா ப்ளோட்வேர் அன்இன்ஸ்டால் பண்ணிக்கலாங்க. இந்த பேட்டரின்னு வரல 4300 mAh பேட்டரி கொண்டு வந்திருக்காங்க. இதை சப்போர்ட் பண்ணுறதுக்கு 18 watts ஃபாஸ்ட் சார்ஜிங் அடாப்டர் பாக்ஸ்குள்ளே இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது இந்த மொபைலுக்கு பெரிய தம்ஸ் அப். மொபைலோட பேட்டரி லைஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாள் வரணும் எதிர்பார்க்குறோம். பார்க்கலாம் எந்த அளவுக்கு இது வருதுங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போங்க. இந்த மொபைல் ஆண்ட்ராய்ட் டிஸ்பிளே இருக்கிறதுனால விவோ பார்த்தா இன் டிஸ்பிளே ஃபிங்கர் பிரிண்ட் டெக்னாலஜி இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. இது பார்த்தா ரொம்பவே ஃபாஸ்ட்டாக அக்யூரேட்டாக இருக்குங்க. நம்ம ரெகுலர் ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் அளவுக்கு ரொம்பவே ஃபாஸ்ட்டாக இருக்குது, அது குறிப்பிடத்தக்க விஷயங்க. பட் நோட்டீஸ் பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மொபைலில் ஃபேஸ் அன்லாக் இருக்குது. பட் அது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் லாக் பார்த்தீங்கன்னா 4 டைம் நம்ம தப்பாக வச்ச பிறகு நம்ம அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் அன்லாக் வருது. ஸோ பாப்அப் கேமரா பார்த்தீங்கன்னா 4 திருப்பி கழிச்சு தான் வருது. இது பார்த்தா விவோ என்ன சொல்றாங்களா, ஸோ அடிக்கடி பார்த்தீங்கன்னா பாப்அப் கேமரா வெளியே வரக்கூடாது, டெக்னாலஜி மெக்கானிசம் ஃபெயிலியர் ஆகிடக்கூடாதுன்னு தான் நாங்கள் இப்படி பண்ணியிருக்கோங்க. ஸோ அப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருந்தாலும் ஃபேஸ் அன்லாக் வந்து உடனே வரதா இருந்தால் ரொம்பவே நல்லா இருக்கும். ஃபேஸ் அன்லாக்கும் நல்லா ஃபாஸ்ட்டாக அக்யூரேட்டாக இருக்குங்க. ஓகேங்க, இந்த மொபைலோட வேரியன்ட் வரல 8GB RAM 128GB வேண்ட மாடல் பார்த்தீங்கன்னா 29,990 அதாவது கிட்டத்தட்ட 30,000 பிரைஸ் இந்த விவோ எடுத்துட்டு வந்திருக்காங்க ஆஃப்லைன் காண்டி. ஸோ நீங்கள் ஆஃப்லைனில் ஒரு நல்ல ஒரு கேமரா வேணுங்கிற மொபைல் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மொபைல் நல்லா இருக்குங்க. கேமரா மட்டும் இல்லாமல் நல்ல ஒரு ப்ராசஸர், நல்ல ஒரு டிஸ்பிளே, நல்ல ஒரு செல்ஃபி கேமரா வேணும், நல்ல ஒரு பேட்டரி, ஃபாஸ்ட் சார்ஜிங், அப்படி ஒரு ஆல்ரவுண்டர் மொபைல் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த விவோட V17 Pro உங்களுக்கு ஒரு ஒர்த்தான மொபைலா இருக்கும். இந்த மொபைல் வாங்கணும் பிளான் இருந்தால் அபுதா மொபைல் ஷோரூம்ல போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இவ்வளோ அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.